வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காய்ச்சல் ஜலதோஷத்துக்கெல்லாம் நல்லா சுக்கு காப்பி எப்படி போடுறோன்னு பார்க்கலாம். 1 இன்ச்சு சுக்கு நல்லா அதை பொடி பண்ணிக்க, இந்த மாதிரி குத்துக்கல்ல போட்டு பொடி பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் குருமிளகும் அது கூட சேர்ந்து நல்லா குத்திக்குங்க. குத்தி பவுட்ரு ஆக்கினது 4 கப்பு வர்ற மாதிரி நான் செஞ்ச அளவு போடுறேன். இதை பொடி அது தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்றதுக்கு முதல்ல இந்த இதே அளவு அச்சு வெல்லம் போட்டு நல்லா அதையும் நல்லா குத்தி அதை பவுட்ரு ஆக்கிக்குங்க. குத்திட்டு அந்த தண்ணிக்குள்ளே சேர்த்திட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த எசன்ஸ் எல்லாம் தண்ணிக்குள்ளே இறங்குற மாதிரி. இப்போ 1 பேக்கெட்டு ப்ரூ காஃபி எடுத்துருக்கிறேன். அது ஒரு கப்பில் நீங்கள் மாற்றிக்குங்க. மாற்றிட்டு நல்லா இந்த தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. இப்போது இந்த கொதிக்கிற தண்ணியை கப்பில் வடிகட்டி கொடுங்க. நல்லா சூடோடு இதை குடிக்க கொடுங்க. ஜலதோஷம் காய்ச்சல் எல்லாம் 1 நிமிஷத்தில் பறந்து போகும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.